வெல்கம் டு அவர் கிராப்ஸ் மரசு. ஒரு ஹெல்த்தியான டிப்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா இந்த டைம் நம்மள நிறைய பேருக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கு, கோல்டு இருக்கு, ஃபீவர் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா நம்ம வந்து கியூர் பண்ற மாதிரி சிம்பிளா ஒரு ரெசிபி பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா வெத்தலை எடுத்திருக்கேன். இந்த வெத்தலையை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு ஒரு கஷாயம் ரெடி பண்ண போறோம். இது வந்து ஒரு டெய்லி ஒரு 2 டைம்ஸ் நம்ம குடிச்சாலே பாத்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ்ல த்ரோட் வந்து ஓரளவு நல்லா கிளியர் ஆயிடுது. ஒரு 250 மில்லிலிட்டர் தண்ணி வந்து நான் அடுப்புல வச்சிருக்கேன். அது நல்லா ஹீட் ஆகட்டும். பாத்தீங்கன்னா வெத்தலையை வந்து காம்பு இருக்கக்கூடாது, காம்பு இல்லாம கிள்ளிடுங்க. காம்பு போட வேணாம். கிளியரா வெத்தலையை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பாத்தீங்கன்னா நாம கிழிச்சு அந்த தண்ணியில வந்து போட போறோம். தண்ணி பாத்தீங்கன்னா நகைச்சூடாயிடுச்சு. வெத்தலையை பாருங்க குட்டி குட்டி பீசஸா கிழிச்சு இதுல நாம சேர்த்துக்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்க போறோம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பு மிளகு தூளும் அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கொதி வரட்டும். இப்பெல்லாம் மோஸ்டா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த கோல்டு, காஃப், ஃபீவர் வந்து காமனாவே இருக்கு. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்க போறோம். ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு வந்து 2 டைம்ஸ் அதை நம்ம ஒரு ½ டம்ளர் குடிச்சாலே பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரிலீஃப் கிடைக்கும். நல்லா கொதிச்சிடுச்சிங்க. அந்த டைம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதை பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்க போறோம். வெத்தலை கஷாயம் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ.